ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் அவங்க ஜோஸ்பின். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லீசிங் சேலஞ்சு வீடியோ போடலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸ்லீசிங் சேலஞ்சு யாருக்கெல்லாம் ஸ்லீசிங் சேலஞ்சு வீடியோ போட்டால் பார்ப்பீங்க, யாருக்கெல்லாம் ஸ்லீசிங் சேலஞ்சு பிடிக்கும், என்னென்ன ஸ்லீசிங் சேலஞ்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்ன ஸ்லீசிங் சேலஞ்சு பண்ணலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த கமெண்ட்லேருந்து எடுத்து பண்ணலான் இருக்கேன். ஓகேவா? எப்படிப்பட்ட ஸ்லீசிங் சேலஞ்செலாம் பண்ணலான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்லீசிங் சேலஞ்சு வீடியோ போடலாமான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுற கமெண்ட் பார்த்து தான் நான் ஸ்லீசிங் சேலஞ்சு வீடியோ போடுவேன். ஓகேவா? எப்படியெல்லாம் போடலான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையவே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா? ஷேர், லைக் அண்ட் எல்லாமே நமக்கு கொடுங்க. ஓகேவா? பாய்.